Hi guys, one more pilot, Pinky pilot. செம்ம பைட்டு பாருங்கள், ரன்னிங்லேயே சரியான பைட்டு, செம்ம ஸ்ட்ரைக்கு. 1/2 kg இருக்கும், சரியான சைஸு. என்ன கலரில் இருக்குது பாருங்கள். இதுக்கு தாங்க இந்த ஃபிஷ்ஷிங்கு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறேன், சப்ஸ்கிரைபே வர மாட்டேங்குது. பாருங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க கைஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.